ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் உங்களை அன்புடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த் பியூட்டி டிப்ஸ் இன் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ஹெல்த்துக்கும் பியூட்டிக்கும் உபயோகமாகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். இது என்ன அப்படின்னா, இது வேப்பரைசர்னு பேர். இது கிரசன்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பயோ ஒரு தடவை ட்ரேட் சென்டரில் இது 100 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். ஆனால் இப்போ அது 100 ரூபாய்க்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது நான் முடிஞ்சால் கீழே உங்களுக்கு அமேசானுடைய லிங்க் போடுறேன். அமேசானில் இது இருக்கா, இது என்ன விலைன்னு தெரியல. பட் ஆனால் இது உங்களுக்கு இப்போ வேணும் அப்படின்னா, இப்போ நிறைய மெடிக்கல் ஷாப்பில் வெளியவே இதை பாக்ஸில் வச்சுருக்குறாங்க. இது 380 ருபீஸ்லேருந்து 450 ருபீஸ் வரைக்கும் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் டைப்பில் இப்போ கிடைக்கிது. ஆனால் நாங்கள் வாங்கினது 100 ருபீஸ் தான். இது நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆச்சு. இது 3 வருஷத்துக்கும் நல்லாவே ஒர்க் பண்ணுது. ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குகிற ஒரு பொருள் 3 வருஷத்துக்கு ஒர்க் பண்ணுமானா உண்மையிலே டவுட் தான். ஆனால் இந்த பொருள் ஒர்க் பண்ணுது. இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பெருந்தொற்று காலங்களில் நம்ம ஆவி பிடிக்கலாம். இதில் ஆவி பிடிக்கிறதுக்கு இது உள்ளே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இது நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே தண்ணி ஊற்றணும். உள்ளே தண்ணி ஒரு பாதி லெவலுக்கு ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வெறுமனை ஆவி வரும். சப்போஸ் இதே இது நீங்கள் இப்போ கொஞ்சம் சளியாக இருக்குது, இருமலாக இருக்குது, தும்மலாக இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் தொண்டையில் வலி மாதிரி இருக்குது, இந்த மாதிரிப்பட்ட அந்த பெருந்தொற்று காலங்களில் மற்றபடி உங்களுடைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்க்கு இதில் ஒரு 2 ட்ராப் 4 ட்ராப்பு யூக்கலிப்டஸ் ஆயிலோ இல்லைன்னா இந்த ஆக்ஸ் ஆயில் இந்த மாதிரி ஐட்டங்களை ஒரு 2-4 ட்ராப்ஸ் போட்டுட்டு மூடிட்டு நீங்கள் இதை ஆவி பிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நல்லா ஆவி நல்லா வருது. இப்போ போட்டு 1 நிமிஷத்துலேயே ஆவி வருது. இப்போ நான் போடுறேன் பாருங்கள் எப்படி ஆவி வருதுன்ட்டு. இந்த மாதிரி சத்தம் கேட்கும். சத்தம் கேட்டு ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆவி வர ஆரம்பிச்சிடும். அதான் ஒரு 10 செகண்டில் பார்த்தீங்கன்னா ஆவி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இந்த இடத்துல நம்மளுடைய வாயை வச்சோ நம்மளுடைய மூக்கை வச்சோ உள்ளே இழுக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம இழுக்கும் போது இது நேரடியாக நம்மளுடைய லங்ஸுக்கு போகுது. நம்ம லங்ஸில் இருக்கக்கூடிய சளி எல்லாம் வெளியே வருது. பாருங்கள் எவ்வளோ வேகமாக, அதாவது 1 நிமிஷம் கூட இன்னும் ஆயிருக்காது, அதுக்குள்ளே இவ்வளோ ஆவி வருது. இதுக்கு பெரிய கரண்ட்டும் ஒன்றும் தேவையில்லை, ரொம்ப கம்மியான கரண்ட்டு தான் தேவை. இதை நம்ம வாய் வழியாக இழுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய தொண்டையில் வாயில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள்லாம் போயிடும். மூக்கு வழியாக இழுத்தோம்னா சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி இதெல்லாம் சரியாகுது. இது நம்ம ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படின்னா இதில் கொஞ்சம் துளசி, கற்பூரவல்லி, 2 பூண்டு இல்லைன்னா இஞ்சி இந்த மாதிரி ஐட்டங்களையும் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடும்போது என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, திரும்ப அந்த ஸ்மெல்லு, பூண்டு ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் யூக்கலிப்டஸ் ஆயிலோ இந்த மாதிரி ஆக்ஸ் ஆயிலோ இது மாதிரி யூஸ் பண்ணலாம். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னாக்கா, லேடிஸ் இதை இந்த ஸ்டீம் பாத்துக்கு யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ முகத்தில் ஏதோ ஒரு இது யூஸ் பண்ணுறாங்க, க்ரீம் யூஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி டயத்தில் முகத்தில் இந்த ஆவி படுற மாதிரி இந்த மாதிரி வச்சோன்னாக்கா நல்லா சூடாக இருக்குது. இந்த முகத்தில் நம்ம இந்த ஆவி படுற மாதிரி வச்சோன்னு சொன்னாக்கா இந்த ஸ்க்ரப்பெல்லாம் நல்லா ஆக்ஷன் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனுக்கு இது பியூட்டிக்கு இது ரொம்ப யூஸ் ஆகுது. இது ஒரு நல்ல ஒரு பொருள். நீங்கள் இந்த பொருளை எங்கே பார்த்தாலும் நீங்கள் விடாதீங்க, உடனே இதை வாங்கிடுங்க. இது ரொம்ப உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்குன்னு இல்லை, இது என்றைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ளே ஒரு சின்னோண்டு ஒரு ஸ்ட்ரிப்பு தான் இருக்குது, ஹீட்டரு. அது கெட்டும் போகலை, நல்லா அது வாட்டுக்கு நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. 3-4 வருஷத்துக்கு நல்லா யூஸ் ஆகுது. இது உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஹெல்த் ப்ராடக்டாக இருக்கும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல விஷயங்கள் ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அடுத்தடுத்து நான் கொண்டு வர பார்க்குறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. எங்களோட பதிவுகளை மேலும் பெற விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.